ஹலோ ஹாய் எவ்ரிவன், இது உங்கள் ஃபைசான் வியூஸ். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது எக்ஸலண்ட் ஹோம் அப்ளையன்ஸ் சர்வீஸ் சென்டர். மைக்ரோவேவில் இருக்கிற மேக்னட்ரான் ஹவு டு டெஸ்ட், மேக்னட்ரான் எப்படி உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுறது, அதோடைய டிவைஸ் எப்படி இருக்கும், நம்ம எப்படி அது டிவைஸில் வச்சு நம்ம எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு அந்த மேக்னட்ரான் எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல மேக்னட்ரான் டெஸ்டிங்க்கு இந்த மேக்னட்ரான் எடுத்துக்கிட்டு இந்த கியரை ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே கரெக்டாக சீடிங்கில் லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முதல்ல டெஸ்டர்லேருந்து நம்ம மேக்னட்ரான் கிரவுண்ட் ஆகாத முதல்ல பார்த்துக்கணும். இந்த டெர்மினலில் ஒரு பின் வச்சுக்கிட்டு பாடியில் ஒன்று வைக்கணும். கிரவுண்ட் ஆகக்கூடாது. கிரவுண்ட் ஆகுனா இங்கே லைட் எரியும். நம்மளுக்கு கிரவுண்ட் ஆகலை, நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு பின்னில் நம்ம டெர்மினல் வச்சுக்கிட்டு கிரவுண்ட் செக் பண்ணிக்கணும். கிரவுண்ட் செக் பண்ணால் கிரவுண்ட் வரக்கூடாது. அதே போல் இந்த ரெண்டு டெர்மினலில் லைட் பிளிங்க் ஆகணும். இந்த டெர்மினலில் லைட் பிளிங்க் ஆகினா கூட நம்ம போட்டு செக் பண்ணக்கூடாது. அதே போல் இந்த டெர்மினல்லையும் கிரவுண்ட்லேயும் நம்ம லைட் பிளிங்க் ஆகக்கூடாது. இந்த மாதிரி ஆகினா கூட நம்ம இதில் போடக்கூடாது. போட்டால் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஷார்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இது நல்லா இருக்குது, லைன் கண்டினியூட்டி நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஜாக் எடுத்து இதில் இன்சர்ட் பண்ணிடணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ளக்கை மாட்டணும். ப்ளக் மாட்டி வச்சு ஆன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மேக்னட்ரான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு இதில் ஆம்பியர் 6 to 8 எடுக்கணும். நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது டிப்பர் ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணிட்டு 6 to 8. இப்போ இது ஸ்டார்டிங்கு 2 தான் வருது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மேக்னட்ரான் டிஃபெக்டிவ். ஸ்டார்டிங்கில் இருக்குது ஆனால் ரன்னிங்கில் வர மாட்டேங்குது, இது டிஃபெக்டிவ். அது நமக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா ஆம்பியர் நம்ம லாங் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது 6 to 8 இந்த ரேஞ்சில் எடுக்கும். இது ஆஃப் கண்டிஷனில் இருக்குது, அப்படியே டவுன் ஆகிடுது. நம்ம 5 செகண்ட் ப்ரெஸ் பண்ணணும். இப்போது அப்படியே இந்த இதில் நம்மளுக்கு ஹோல்ட் ஆகுதுன்னா நல்லாயிருக்கும். இந்த ஸ்டார்டிங் நம்மளுக்கு 2 amps எடுக்குது. அதுக்கப்புறம் 6 to அதுக்கப்புறம் 4 டவுன் ஆகிடுது. இது ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. அதே நல்ல கண்டிஷனில் இருந்துச்சுன்னா 6 to 8 அந்த இதில் ஹோல்ட் நின்றுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தை கழிச்சு அதுக்கப்புறம் டவுன் ஆகும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே கண்டிஷன். அதே நம்ம டெஸ்ட் இந்த முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முதல்ல நம்ம கிரவுண்ட் பண்ணிடணும். 2 வாட்டி நல்லா அது இந்த சென்டரில் விட்டு நம்ம கிரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணோம்னா ஃபுல்லாக சார்ஜ் ஆகிட்டு இருக்கும். நம்ம அப்படியே தொட்டால் ஷாக் அடிக்கும். ஸோ நம்ம முதல்ல லைட்டாக இப்படி வச்சு கிரவுண்ட் பண்ணிக்கணும். பாடி ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது எடுக்கணும். டைட்டாக இருந்துச்சுன்னா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி ஓப்பன் பண்ணி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் மேக்னட்ரான் டெஸ்ட் பண்ணி காமிச்சது புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். திரும்ப நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் திரும்ப சந்திக்கலாம். அப்போ வரைக்கும் உங்களோட விடைபெறுவது நான் ஃபைசான் வியூஸ். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை தட்டி விட்டுக்குங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.